கவிதை. அப்பா. ஆண்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள், பாதுகாப்பானவர்கள், அன்பானவர்கள், அக்கறை உடையவர்கள், ஒழுக்கமானவர்கள் என உணர வைக்கும் முதல் ஆண் தந்தைதான். கவிதை 2. தன்னிடம் காசு இல்லை என்று தன் பிள்ளைகளிடம் கூறும்போது தந்தைக்கு வரும் சோகம் மிக பெரியது. கவிதை 3. 1000 உறவுகள் அருகில் இருந்து ஆறுதல் சொல்லி அணைத்தாலும் தந்தையின் அரவணைப்புக்கு ஈடு ஆகாது. கவிதை 4. பெற்ற பிள்ளைகளை தெய்வமாக நினைப்பது உண்மையான தெய்வம் தந்தை மட்டும்தான். கவிதை 5. தன் பிள்ளைகளை உயரத்தில் ஏற்றதான் தான் தலை குனிந்த தந்தையை மீண்டும் நீங்கள் தலை குனிய வைத்து விடாதீர்கள். கவிதை 6. எவ்வளவு கோபம் என்றாலும் தன் குழந்தைகள் மீது கொண்ட அக்கறையை குறைத்து கொள்ளாத தந்தையின் அன்பை மிஞ்சும் அளவிற்கு வேறு எந்த அன்பும் இந்த உலகில் இல்லை. கவிதை 7. பெண் பிள்ளைகள் பெற்ற தந்தைமார்கள் மட்டுமே இந்த உலகின் அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் அவர்களுக்கு மட்டுமே 2 தாய். கவிதை 8. தான் அருகில் இல்லாத போதும் தன்னையே நினைத்து கொண்டிருக்கும் அளவிற்கு நினைவுகளை தந்திருக்கிறார் தந்தை. கவிதை 9. இந்த உலகில் ஒரு பெண்ணை தந்தையை காட்டிலும் வேறு யாராலும் அதிகமாக நேசிக்க முடியாது என்பதே உண்மை. கவிதை 10. பிள்ளைகளுக்கு மட்டுமே கிடைத்த பொக்கிஷம் தந்தையின் பாதுகாப்பும் அரவணைப்பும். கவிதை 11. தான் அனுபவித்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் தன் பிள்ளைகள் அனுபவிக்க கூடாது என்று நினைத்து உழைக்கிற தந்தையின் இதயம் புனிதமானது. தந்தையின். கவிதை 12. எவ்வளவு சுமையையும் சாதாரணமாக தூக்கம் தந்தைக்கு தன் பிள்ளைகளை தூக்கும் போது மட்டும் வரும் பயத்திற்கு ஈடு இணையே இல்லை. கவிதை 13. நல்ல தந்தையிடம் வளர்ந்த பெண் பிள்ளைகளின் எண்ணங்கள் ஆண்களை பற்றி அழகானதாகவே இருக்கும். கவிதை 14. பெண் பிள்ளைகள் வளர்ந்ததும் ஆண்களை கண்டு அச்சம் கொள்ளாமல் வாழத் தொடங்குவது தந்தையின் அன்பையும் அரவணைப்பையும் கண்டுதான். கவிதை 15. உலகில் விலை கொடுத்து வாங்க முடியாத சிம்மாசனம் தந்தையின் தோள்கள். கவிதை 16. ஒருவரின் வெற்றிக்கு பின்னால் யார் யார் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஆனால் நிச்சயம் தந்தையின் உழைப்பு இருக்கும். அதை பலரும் புரிந்து கொள்ள தவறுகிறார்கள். கவிதை 17. நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்கள் மட்டுமல்ல, என் உயிர் பிரியும் நொடி கூட உன் தோள் மீது விட வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்பா. கவிதை 18. பிள்ளைகளுக்கு கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும் தந்தை எனும் தெய்வத்திடம் இருந்து. கவிதை 19. தந்தைமார்க்கு மட்டும்தான் தெரியும் தன் மகளுக்கு தான் அடிமை என்று. கவிதை 20. தன் பிள்ளைகள் பசி அறிந்து பசியாற்றுபவன் தாய். தன் பசி மறந்து பிள்ளைகளின் பசி போக்குபவர் தந்தை. கவிதை 21. பிள்ளைகள் பிறந்த பிறகு தாய் தனக்காக சமைத்தும் கிடையாது, தந்தை தனக்காக உழைத்ததும் கிடையாது. கவிதை 22. ஓலை குடிசையில் பிறந்தான் மகன், கோடீஸ்வரன் என பெயர் வைத்து சந்தோஷப்பட்டார் தந்தை. கவிதை 23. நாம் தவறான பாதையில் சென்றால் ஓடி வந்து நம்மை தடுக்கும் முதலாவது உறவு அப்பாவாகத்தான் இருக்க முடியும். கவிதை 24. சில நேரம் பல வழிகளை மறக்க அப்பாவின் வார்த்தைகள் மட்டும் போதுமானதாக இருக்கின்றது. கவிதை 25. செதுக்கப்பட்ட ஒவ்வொரு சிலையும் கடவுள் என்றால் எனக்கு அப்பாவும் கடவுள்தான். அடித்தாலும் அன்பால் அணைக்கும் கடவுள் அப்பா. கவிதை 26. கடவுளுக்கும் அப்பாவிற்கும் சிறு வேறுபாடுதான். கண்ணுக்கு தெரியாதவர் கடவுள், கண்ணுக்கு தெரிந்தும் பலராலும் கடவுள் என புரிந்து கொள்ளப்படாதவர் அப்பா. கவிதை 27. அப்பாவின் அன்பை விட சிறந்த அன்பு இந்த உலகில் எதுவும் கிடையாது.
கவிதை 28. அம்மாவின் அன்பு கடல் அலை போல வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அப்பாவின் அன்பு நடுக்கடல் போன்றது. வெளியே தெரியாது, ஆனால் ஆழம் அதிகம். கவிதை 29. உண்மையாக உழைத்து சொந்த காலில் நிற்கும் பொழுதுதான் புரிகிறது, இத்தனை நாள் தன் தோளில் சுமப்பதற்கு எவ்வளவு வழிகளை கடந்திருப்பார் என்று அப்பா. கவிதை 30. தாய் நமக்காக கஷ்டப்படுவதை நம்மால் கண்டுபிடித்து விட முடியும். ஆனால் தந்தை நமக்காக கஷ்டப்பட்டதை மற்றவர்கள் சொல்லிதான் பிற்காலத்தில் தெரிய வரும். கவிதை 31. அன்பை வார்த்தையில் வெளிப்படுத்தாமல் தன் உழைப்பு மூலம் உணர்த்தும் ஒரே உறவு அப்பா மட்டும்தான். கவிதை 32. அப்பாவை தவிர நமக்கு நல்ல நடத்தையை வாழ்க்கையில் வேறு எந்த ஆசானாலும் கற்பிக்க முடியாது. கவிதை 33. அப்பா நமக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் உணர்வதற்கு வாழ்க்கையில் பல வருடங்களை கடக்க வேண்டியிருக்கின்றது. கவிதை 34. தன் மூச்சு உள்ளவரை எனக்காக நேசிப்பவர், எனக்காகத்தான் சுவாசிப்பவர் என் அப்பா மட்டும்.